Hi friends, welcome to channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பார்த்தோம்னா பொதுவா நம்ம பேர்ட்ஸ்க்குள்ள வர சண்டைகள் சோ அத வந்து காலனி பிரீடிங்ல வந்து எக்கச்சக்கமான ஒரு சண்டை வரும். சோ அந்த சண்டையெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம வராம பாதுகாக்கலாம், பேர்ட்ஸ் வந்து நிம்மதியா பீஸ்ஃபுல்லா வந்து எப்படி கேஜ்ல வந்து வாழ வைக்கலாம் அப்படிங்கற பத்தி எப்படி டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இதுவரை நீங்கள் இன்னும் நம்மளோட அமேசிங் வெல்ஃப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்க, ஃபஸ்ட் கம்பெனி கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சேனலுக்கு செக் பண்ண ஃபேக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காம அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓவரால் நீங்கள் வீடியோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இந்த காலனி ப்ரீடிங். ஸோ இந்த காலனி ப்ரீடிங்னா என்னென்னு எனக்கு தெரியல ப்ரோ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கேஜில் ஒரு பேர் வச்சு வளர்க்குறீங்கன்னா அது வந்து சிங்கிள் கேஜ் ப்ரீடிங் சொல்லுவோம். இதுவே வந்து ஒரு பெரிய கேஜ் வாங்கி அதுக்குள்ளே வந்து 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி சேர்த்து போட்டு வளர்க்குறப்போ வந்து அந்த காலனி ப்ரீடிங் சொல்லுவோம். அந்த காலனி ப்ரீடிங்கை வந்து பெரிய லெவலில் பண்ணுறவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ரூமே வந்து எடுத்து இல்லைனா ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி ஒரு பிளேஸ் மாதிரி எடுத்து அதுக்குள்ளே நிறைய ஒரு 100 பேர் 50 பேர் வந்து ஒரே இடத்துல வச்சு ப்ரீட் பண்ணி சேல் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து அது வந்து ஒரு பெரிய லெவல் ஆஃப் காலனி ப்ரீடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பேருக்கு மேலே போயிட்டாலே ஒரே இடத்துல வந்து நீங்கள் வச்சு வளர்க்குறீங்கனாலே வந்து அதை வந்து கிட்டத்தட்ட வந்து காலனி ப்ரீடிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க அந்த காலனி ப்ரீடிங் அப்படிங்கிறதுல வந்து நிறைய எக்கச்சக்கமான அட்வான்டேஜஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறையா வரும். அதில் முக்கியமாக வர பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா சண்டை தான். ஸோ இந்த சண்டை அப்படிங்கிறது வந்துடுச்சுனாலே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா வந்து அடிதடி நடந்து நிறையா வந்து பேர்ட்ஸ் அதுகளுக்கே வந்து ரொம்ப ரத்தம் வர அளவுக்குலாம் சண்டை போட்டு கொன்றும், சிக்ஸு வந்தாலுமே அதை கொன்றும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போகும். ஸோ இந்த காலனி ப்ரீடிங்கில் ரொம்ப சேலஞ்சிங்காக பார்க்குற ஒரே விஷயம் வந்து இந்த ஒரு ஃபைட் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து எப்படி நம்ம மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் வந்து எப்படி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த காலனி ப்ரீடிங் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வந்து நிறைய பேர் என்ன மாதிரி கேட்குறீங்கன்னா வந்து நான் ஒரு பெரிய கேஜ் வாங்கிட்டேன் ப்ரோ, அது வந்து ஒரு பேர் வச்சுருந்தோம்னா ரொம்ப இடம் வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்குது, அதனால தான் நான் 2 பேர் வாங்கி போட்டேன். பட் வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதுகளுக்குள்ளே வந்து சண்டை போட்டே இருக்குது. லைக் வந்து ஒரு பானை வச்சா சண்டை போடுது, சாப்பாடு வச்சா சண்டை போடுது, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்குது, ப்ரீடும் ஆக மாட்டேங்குது. இந்த பிரச்சனை வந்து இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் வரும். ஏன் அப்படின்னா வந்து முக்கால்வாசி பிகினர் அப்படின்னு இருக்கிறப்ப வந்து ஒரு பெரிய கேஜ் வாங்கினா நல்லா இருக்குமே சொல்லி பெரிய கேஜ் வாங்கிடுறீங்க. ஸோ அந்த வாங்கிட்டு அதில் ஒரு பேர் போட வேணா 2 பேராக போடலாம் அப்படிங்கிற மாதிரி போடுறப்ப இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சண்டை வர்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு, அதாவது வந்து நீங்கள் உள்ளே வைக்கிற பானையோ இல்லை வந்து ப்ரீடிங் பாக்ஸ் மேக்ஸிமம் வந்து ஃபைட் அந்த மாதிரி வராது. ஏன்னா வந்து ப்ரீடிங் பாக்ஸ் அப்படின்னு போயிட்டாலும் வந்து ஒரு பேருக்கு ஒரு அந்த மாதிரி தான் வந்து நம்ம வைப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ வந்து நீங்கள் வைக்கிற இந்த பாட்டு ப்ரீடிங் பாக்ஸ் இதுகளுக்குலாம் வந்து சண்டை வரும். அது ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு கேஜ் வச்சுருக்கீங்க, அந்த கேஜில் வந்து 2 பேர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் 2 பாட்டோ 2 ப்ரீடிங் பாக்ஸோ ப்ரொவைட் பண்ணுறீங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த 2 பேர் அப்படிங்கிறது வந்து எந்த ப்ரீடிங் பாக்ஸ் நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணோம். அப்படி செலக்ட் பண்ணுறப்ப ஒரே ப்ரீடிங் பாக்ஸு 2 பேருமே செலக்ட் பண்ணிடுச்சுன்னா அங்கே தான் ஆரம்பிக்கும் பஞ்சாயத்து. ஸோ எனக்கு வேணும் உனக்கு வேணும் எனக்கு வேணும் உனக்கு வேணும் கடைசி வரைக்கும் வந்து 2 பேருமே அந்த ப்ரீடிங் பாக்ஸை விடாது, இன்னொரு ப்ரீடிங் பாக்ஸை அண்ணாதே விட்டுருங்க. ஸோ இந்த ஒரு ப்ரீடிங் பாக்ஸ்லேயே ஃபோக்கஸ் பண்ணி இது போய் உட்காந்தா இது விரட்டி விடுறது, ஒரு பேர் போய் உட்காந்தா இன்னொரு பேர் விரட்டி விடுறது, இன்னொரு பேர் போய் உட்காந்தா ஃபஸ்ட்டு பேர் விரட்டி விடுறது. ஸோ இந்த மாதிரி விரட்டி விட்டுட்டே இருக்கும். இப்படி விரட்டி விட்டால் எப்போ தான் போய் ஃபீமேல் உட்காந்து முட்டை போட்டு அடகாக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு 2 பேர் வச்சுருக்கீங்கனாலே வந்து இன்ட்டு 2 தான். பாட்டு வந்து 2னா 4 பாட்டு வச்சுருங்க. ப்ரீடிங் பாக்ஸ் 4 வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வேறு எதுவும் பண்ண முடியாது. மேக்ஸிமம் வந்து பாட்டு அப்படின்னா வந்து 4 பாட்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்க. கேஜ் அவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னா அதே மாதிரி தான் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து கேஜ் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை நான் ரூமில் வச்சுருக்கேன் அப்படின்னாலுமே லைக் வந்து ரூமில் வந்து காலனி ப்ரீடிங் மாதிரி வச்சுருக்கேன்னா தாராளமாக வந்து எப்போயுமே நீங்கள் 2 பேர்னா 4 பாக்ஸு, 4 பேர்னா 8 பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து இன்ட்டு 2ல் வந்து வச்சுக்கோங்க. இன்ட்டு 2ல் வைக்கிறப்ப என்ன ஆகும்னா வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் பேர்ட்ஸுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குன்னா அது சூஸ் பண்ணி ஏதாவது 1-2 சூஸ் பண்ணும். ஸோ சூஸ் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாட்டையோ பாக்ஸையோ வந்து நீங்கள் கழட்டி வச்சிடலாம். ஸோ அதை வந்து நீங்கள் அடுத்த தடவை ப்ரீடிங் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து இந்த ஒரு பாட் பாக்ஸுக்கு வர ஃபைட்டை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோம்னா வந்து சாப்பாடு சண்டை தான். ஸோ இதில் என்ன ஆகும்னா வந்து நம்ம தனித்தனியாக கேஜ் வச்சுருந்தோம்னா வந்து அதுகளுக்கு தனியாக ஃபீடர் வாட்டர் ஃபீடரு இந்த ஃபுட் ஃபீடர் வந்து வைப்போம். பட் இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணோம்னா காலனி ப்ரீடிங்கில் வந்து மொத்தமாக தான் வைப்போம் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக வைக்கிறனால என்ன ஆகும்னா வந்து பேர்ட்ஸ்குள்ளே வந்து சண்டை அதிகமாக வரும்.
நீ சாப்பிட்றியா நான் சாப்பிட்றேன், நான் தான் திம்பேன் நீ தான் திம்பேன், நான் தான் தண்ணி குடிப்பேன் நீ தண்ணி குடிக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு இதில் மட்டும் வந்து ஃபுட்டு வைக்காதீங்க. மேக்ஸிமம் 2-3 இடத்துல வந்து 2-3 ஃபீடர்ஸ் வச்சுக்கோங்க. அது வாட்டர் ஃபீடர்னாலும் சரி இல்லை ஃபுட் ஃபீடர்னாலுமே சரி 2-3 இதில் வந்து வச்சுக்கோங்க, காம்பனன்ட்ஸில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த சண்டை அப்படிங்கிறது தவிர்க்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு லைக் வந்து ஒரு 100 பேர் இருக்குன்னா ஒரு 30 பேர் போய் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிடும், இன்னொரு 30 பேர் இன்னொரு பக்கம், இன்னொரு 30 பேர் இன்னொரு பக்கம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரித்து சாப்பிட்றதுனால சண்டைகள் வந்து அதிகமாக வராது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபீடர் பாக்ஸ்னால் வர சண்டைகளை வந்து மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம 3வது பார்க்குறது வந்து ஸ்டிக்கு. ஸோ உட்கார குச்சி, இதுக்கும் சண்டை போடுவாங்க. ஏன் அப்படின்னா நான் உட்காரப்போ நீ உட்காரக்கூடாது, என் கிட்ட வந்து நீ உட்காரக்கூடாது, இந்த மாதிரி வந்து நிறையா ஃபைட்ஸ் வரும். ஸோ இதுக்கும் வந்து நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணலாம், ஸ்டிக்ஸை வந்து ஒரு 2-3 ஸ்டிக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். இல்லைனா வந்து ஸ்டிக்ஸுக்கு பதிலாக வந்து ஊஞ்சல்ஸ் ப்ரொவைட் பண்ணலாம். இல்லைனா வந்து இந்த கயர்லாம் கட்டி விடுவாங்க நிற்கிறதுக்கு, பேர்ஸ் நிற்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய செட்டப்பாக வைக்கிறீங்கன்னா வந்து ஒரு குச்சியோடு வைக்காதீங்க, எக்ஸ்ட்ரா குச்சி வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள் நிற்கிறதுக்கு. அப்படி இல்லைனா வந்து ஊஞ்சல் ப்ரொவைட் பண்ணலாம், இல்லைனா வேறு ஏதாவது சைடில் வந்து குச்சியெலாம் ப்ரொவைட் பண்ணலாம். அந்த குச்சி வந்து கிட்ட வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி டிஸ்டன்ஸில் வைங்க. இல்லைனா ஒன்று கீழே ஒன்று மேலே அந்த மாதிரி குச்சியை வந்து நீங்கள் செட்டப் பண்ணிங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்டிக்குனால் வர ஃபைட்டை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணலாம். சரி ஓகே ப்ரோ, இதெல்லாம் ஓகே, இதோட அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் 2 பிரச்சனை இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா டாமினன்ட் மேல் அண்ட் ஃபீமேல். ஸோ இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த டாமினன்ட் மேல்னால் என்னென்னா வந்து ஒரு சின்னதாக சொல்லணும்னா இருக்கிற பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் தான் ராஜா நான் தான் ராணி அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னைத்தானே நினச்சிக்கிட்டு மற்ற எல்லா பேர்ட்ஸையும் நிம்மதியாக இருக்க விடாது, துரத்துறது, விரட்டுறது, அதுக்கு சிக்ஸு வந்தால் விரட்டி விடுறது, கூட்டை கலைச்சி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறவங்களை நீங்கள் பார்த்துட்டாலே அவங்கள தனியாக நீங்கள் தூக்கிடணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் அப்சர்வ் பண்ணுறப்பே தெரிஞ்சிடும். ஏதாவது ஒரு பேர்டு மட்டும் ரொம்ப பெருசாக எல்லா பேர்ட்ஸையும் துரத்திக்கிட்டே தெரியும், சாப்பிட விடாது, தண்ணி குடிக்க விடாது. ஸோ அந்த மாதிரி இருக்க ஒரு பேரை பார்த்துட்டாலே அந்த பேரை தனியாக தூக்கி இங்கே செப்பரேட் கேஜில் போட்டுருங்க. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் மற்ற எந்த பேர்ட்ஸையுமே வந்து நிம்மதியாக இருக்க விடாது, எல்லாத்தையும் போது அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நீங்கள் மேக்ஸிமம் அந்த டாமினன்ட் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி அதை தூக்கி நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் இந்த ஒரு ஃபைட் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம்னா லாஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து சிக்ஸு வந்ததுக்கப்புறம். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி காலனி ப்ரீடிங்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேருக்கு 4 சிக்கு வருதுன்னா வந்து 100 சிக்கு 50 சிக்கு வந்து ஒரே ரூம்லேயோ ஒரே கூண்டுலையோ வந்து வந்திருக்கும். ஸோ அப்படி வந்திருக்கப்போ வந்து அந்த சிக்ஸ் எல்லாமே வந்து செல்ஃப் ஃபீட் எடுத்துருச்சு, லைக் வந்து அதுவாக தானாக சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுனாலே வந்து டக்குன்னு பிரிச்சிடணும். டக்குன்னு பிரித்து அந்த சிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கூண்டில் போட்டுங்க. ஏன்னா சிக்ஸுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் வந்து ஃபைட் வராது. பட் இந்த சிக்ஸோட பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணால் அதோட சிக்ஸுக்காண்டி வந்து சண்டை போடும், மற்ற சிக்ஸை வந்து கொத்தி விடும். ஏன்னா பொதுவாக வந்து பெரிய பேர்ட்ஸ் வந்து சின்ன பேர்ட்ஸை வந்து பார்த்தோம்னா வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும். ஸோ அந்த மாதிரி அட்டாக் பண்ணி நிறைய சிக்ஸை வந்து கொன்றும். ஸோ இது வந்து சீரியஸாகவே நடக்கும். அது நீங்கள் உங்கள் கேஜிலே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் எப்போயுமே சிக்ஸ் வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்குது அப்படின்னாலே வந்து எல்லா சிக்ஸையுமே தனியாக எடுத்து ஒரு கேஜில் போட்டுருங்க. சேர்த்து வந்து வச்சாதையும் கொஞ்ச நாள் ஆகட்டும், கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம சேல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா மற்ற பேரண்ட்ஸோட பைக்கும் மற்ற பேர்ட்ஸ் பேரண்ட்ஸோட சிக்ஸு லைக் பேரண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து இந்த சிக்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் முடியும், சிக்ஸ் எல்லாம் இறந்து போயிடும், உங்களுக்கு வந்து பெரிய லாஸ் ஆகிடும். ஸோ ஓவரால் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த காலனி ப்ரீடிங்னாலும் சரி, நீங்கள் கேஜ் ப்ரீடிங்னாலும் சரி, இந்த மாதிரி பேர்ட்ஸை சேர்த்து போட்டுச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதுக்கான சொல்யூஷன்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் மோட்டிவேட்டிங்காக இருக்குது இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நம்ம சேனலுக்கு வந்து நம்ம சேனல் விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூட விலைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் எல்லா லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் தான் எனக்கு நீங்கள் அங்கே DM பண்ணி கேட்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.